அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த ஒரு வீடியோவில் போட் ஸ்டோன் 250 ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம இன்றைக்கி பேஸ் டெஸ்ட் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ டேரெக்டாக நான் பேஸை மட்டும் செக் பண்ணுறேன். நீங்கள் ஃபுல் ரிவ்யூ தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தேவைப்படுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்டான வீடியோ வரும். இந்த வீடியோவில் ஒரு பேஸ் மட்டும் டெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா கேட்டிருந்தீங்க. ஸோ பேஸை மட்டும் டெஸ்ட் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் டர்ன் ஆன் பண்ணுறேன். இந்த ஸ்பீக்கரை லைட்லாம் வேறு லெவலில் இருப்பாப்பில் பாருங்கள். ஸோ டக்குனு என் மொபைல்லையும் பேர் பண்ணுறேன். மொபைலில் பேர் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் சாங்கை ப்ளே பண்ணுறேன். பேஸ் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க ஸ்பீக்கரு. ஒவ்வொரு மோட் இருக்கு. RGBக்கு பக்காவாக இருக்குல்ல. வெறும் 1000 ரூபாய் தாங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பக்காவாக இருக்கு. அப்படியே சுத்துறாப்புல ஆஃப் பண்ணிக்கலாம். சவுண்டு நல்லா இருக்கு. பேஸ் சூப்பராக இருக்கு. பக்காவான ஒரு ஸ்பீக்கர். RGB வேற லெவல். பாஸ் ப்ளே பண்ணிக்க முடியும். பட்டன் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஸ்பீக்கரில் நீங்கள் கால் பேசிக்க முடியும். டைப் சி சார்ஜிங் இருக்குது. ஆக்ஸ் பின் இருக்குது. தூக்கிட்டு போகிறதுக்கு போர்ட்டபுளாக உங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் போகிற இடத்துக்கு ஈஸியாக போர்ட்டபுளாக எடுத்துகிட்டு போய் சாங்ஸ் கேட்க முடியும். ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயில்டாக ரிவ்யூ பார்க்கணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. செக் அவுட் பண்ணுங்கள். இந்த ஸ்பீக்கர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த ஸ்பீக்கர் எந்தெந்த வெப்சைட்லாம் அவைலபிளாக இருக்கோ ஸோ அந்த லிங்க்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச லிங்க்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கைஸ், இந்த ஒரு ஸ்பீக்கரை நீங்கள் 10% பார்த்தீங்கன்னா கம்மியாகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். போட் ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கம்மியாகும். கூப்பன் கேட்கும். அந்த கூப்பன் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு நீங்கள் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபை பண்ணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ. பீஸ் அவுட்.